நீண்ட காலத்திற்கு முன்பு கிறிஸ்துமஸ் காலத்தில் தேவனின் அன்பையும் ஒளியையும் நினைவுகூர மக்கள் ஒரு அடையாளத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் பசுமையாக இருக்கும் கிறிஸ்துமஸ் மரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அது தேவனின் அன்பு எப்பொழுதும் மாறாதது என்பதை நினைவூட்டுகிறது. மரத்தின் முக்கோண வடிவம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற திரித்துவத்தை நினைவூட்டுகிறது. மரத்தில் ஒளிரும் விளக்குகள் உலகின் ஒளியான இயேசுவை நினைவுபடுத்தி இருளை அகற்றுகிறார். உச்சியில் இருக்கும் நட்சத்திரம் பெத்லகேம் நட்சத்திரத்தை நினைவூட்டுகிறது. மரத்தின் கீழே உள்ள பரிசுகள் உலகிற்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பரிசான இயேசு கிறிஸ்துவை நமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த கிறிஸ்துமஸில் மரத்தை விட நம் இதயங்கள் அதிகமாக ஒளிரட்டும். இயேசுவை மகிழ்ச்சியுடன் வரவேற்போம். இந்த கதையை உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்கள் கிறிஸ்துமஸ் மரத்தின் உண்மையான அர்த்தத்தை அறிந்து கொள்ளட்டும். அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்துமஸ். காட் பிளஸ் யூ. ஆமென்.